வீசிங் இந்த கிளைமேட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த வீசிங் குறையிறதுக்கு ஒரு அருமையான மருந்து என்னென்னா, அதிமதுரம் பொடி எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன், 1 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. ஜஸ்ட் 2 to 3 மினிட்ஸ் தண்ணி கொதிச்சா போதும். அதில் 1/2 ஸ்பூன் போட்டுருங்க. நல்லா பாதி ஆற்றுனதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் சுத்தமான நெய் எடுத்துக்கோங்க. அதில் கலந்துக்கோங்க. கலந்து வச்சுட்டு ஒரு பெரிய டம்ளரில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க இல்லை 10 நிமிஷம் ஒருக்க ஒரே ஒரு சிப் மட்டும் நல்லா வாயில் படுற மாதிரி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்குள்ளே உங்கள் வீசிங் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடும். பட் இதுக்கு ஒரு சின்ன விஷயம், ஹை பிபி இருக்கிறவங்க இதை எடுக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பலனுள்ள தகவல் தெரியறதுக்கு என்னோடய சேனலை விசிட் பண்ணுங்கள்.